foodies, welcome to Iva's Kitchen. இன்னைக்கு நம்ம சமைக்க போகிறது பெப்பர் சிக்கன். பெப்பர் சிக்கன் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். நான் இன்னைக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு பார்ப்போம். ஸ்டவ்வில் ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கிட்டு அது நல்லா சூடாகட்டும். சூடானோடனே 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்க்குறோம். மிளகு நல்லா சூடான உடனே அது கூடவே 3/4 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் தனியா, எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் வறுத்து எடுத்துப்போம். நல்லா வறுப்படட்டும். வறுப்பட்டுருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி வச்சுப்போம். மசாலா ரெடி. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிப்போம். அதே கடாயில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் ஓரளவு வதங்கின உடனே அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டுத்தையும் நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிப்போம். நான் எதுக்கு இப்போவே போடுறேன்னா அப்போது சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். அதுக்காகவே நான் இப்போவே ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 பச்சை மிளகாய் நீலவாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே 2 காஞ்ச மிளகாயும் ஆட் பண்ணிப்போம். 3த்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்குவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா 1 ஸ்பூன் அளவு போட்டுப்போம். போட்டு மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மசாலா நல்லா வெங்காயத்து கூட மிக்ஸ் ஆகிடுச்சு. அந்த பச்சை வாசனை, மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்மளுடைய சமையலோட ஹீரோ சிக்கனை எடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் நல்லா மசாலாவில் கலக்கிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துப்போம். நல்லா கலந்து விடுவோம். பாருங்கள், சிக்கனை மசாலாவில் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்க்குறேன். இந்த கரம் மசாலா வீட்லேயே அரைச்சிது. அது எப்படி அரைக்கிறதுன்ட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ இந்த ஸ்டேஜில் சிக்கன் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிப்போம். நான் வந்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா சிக்கன் வந்து நிறைய தண்ணி விடுன்றதுனால நான் வந்து அதிகமாக தண்ணி ஆட் பண்ணல. மூடி ஒரு 10 நிமிஷம் வேக வைப்போம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போது நல்லா கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகு சேர்க்க போகிறோம். இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்க்குறேன். மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்குவோம். வதக்கி எண்ணெய் வந்து தனியாக பிரிகிற வரைக்கும் நம்ம வதக்க போகிறோம். சிக்கன் நல்லா வெந்திருக்கு. பாருங்கள் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளோட சிக்கன் ரெடி ஆயிடுச்சு, பெப்பர் சிக்கன். இப்போது கொத்தமல்லி தழை போட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம்.